வணக்கம். இன்றைக்கி மங்காய் இல்லத்தில் கபாப் ஸ்டிக் சிக்கன் செஞ்சுருக்கேன். வாங்க அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தேவையான பொருளை பார்த்துடலாம். சிக்கன் இந்த மாதிரி போன்லெஸ் சிக்கனாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பட்டையாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சா தான் சீக்கிரமாக நல்லா வேகும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எலும்பு இல்லாத எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ சிக்கனுக்கு தேவையான மசாலா: இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்தளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். லெமன் ஜூஸு, சோயா சாஸு இந்தளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், இவ்வளோ தான் தேவையான பொருள். இப்போ இந்த சிக்கனில் தேவையான அளவுக்கு எல்லாம் மசாலாவெல்லாம் கலந்துக்கலாம். இப்போ உப்பு இந்தளவுக்கு எடுத்துருக்கேன். உப்பு சொல்ல மறந்துட்டேன். உப்பு போட்டுக்கலாம். எடுத்து வச்ச மசாலா, லெமன் ஜூஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோயா சாஸு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சிக்கனில் மசாலா எல்லாத்தையும் கலந்தாச்சு. இது ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இது 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். சிக்கன் ஊற வச்சு 6 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், சிக்கன் பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அப்போ தான் நல்லா சீக்கிரம் வேகும் எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது. இப்போ இந்த ஸ்டிக்கில் ஒவ்வொன்றா குத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கு வாங்கி இதில் ஒன்று ஒன்றா அப்படி குத்தி விட்டுக்கலாம். இதேமாரி எல்லாத்தையும் குத்திடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் குத்தி வச்சுருக்கேன். சிக்கன் கட் பண்ணும்போது ஒரே மாதிரி கட் பண்ணணும். மெலிசா ஒன்று மொத்தமாகவும் மெலிசாவும் இது பண்ணால் மொத்தமாக இருக்கிறது வேகாது, மெலிசா இருக்கிறது சீக்கிரம் வெந்துடும். அதனால் சிக்கன் கட் பண்ணும்போது மெலிசா கட் பண்ணிங்க. இதேமாரி எல்லா இதுலேயும் குத்தி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 3 ஸ்டிக்கிலையுமே சிக்கனை சொருவியாச்சு. இப்போ முட்டையில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மைதா மாவு இந்தளவுக்கு எடுத்துருக்கேன். ப்ரெட் கிரம்ஸு ஒரே ஒரு முட்டை எடுத்து கொஞ்சமாக மிளகுத்தூள், ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு நல்லா அடிச்சுட்டு இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த சிக்கன் இந்த மாதிரி எடுத்துகிட்டு மைதா மாவில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் மைதா மாவு படுற மாதிரி டிப் பண்ணிக்கலாம். பாருங்க, மைதா மாவில் நல்லா டிப் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து முட்டையில் டிப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லா சைடும் படணும். முட்டையில் இப்போ டிப் பண்ணியாச்சு. இப்போ கடைசியாக ப்ரெட் கிரம்ஸில் டிப் பண்ணிக்கலாம். சிக்கன் சொருகும் போது இந்த சைடு கொஞ்சம் விட்டுறணும், அந்த சைடு 2 பக்கமும் விட்டுட்டு இது பண்ணணும். அப்போ தான் கை பிடிச்சி இந்த மாதிரி டிப் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ப்ரெட் கிரம்ஸ்லேயும் டிப் பண்ணியாச்சு. இப்போ இதேமாரி மற்ற 2 எடுத்துக்கலாம். இப்போ வானலில் எண்ணெய் ஊற்றி இந்தளவுக்கு சூடு பண்ணியிருக்கேன். சூடு பண்ணிவிட்டு அடுப்பு தீயை கம்மி பண்ணிட்டேன். ரொம்ப தீயை அதிகமாக வச்சிங்கன்னா உடனே போட்டோன்னே தீஞ்சிரும், சரியாக வேகாத இருக்கும். அதனால் அதிகமாக தீயை வச்சுட்டு அப்புறம் குறைச்சிக்குங்க. இப்போ ஒன்று எடுத்து போடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கம் 5 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். மூணையும் நல்லா திருப்பி விட்டாச்சு. இந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். சிக்கன் பாருங்கள், நல்லா 2 பக்கமும் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். ஒரு எண்ணெயும் அடங்கிருச்சு, நுர வரதெல்லாம். இப்போ எடுத்துடலாம் சிக்கனை பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், கபாப் ஸ்டிக் சிக்கனை பாருங்கள், ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். நல்லா வெந்திருக்கான்னு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சதுனால எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.